நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க உங்களுக்கு சிவியர் சயாட்டிக் பெயின் இருக்குது, அதுக்குள்ளே சிம்பிள் டெஸ்ட் எக்ஸசைசஸ் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ரெண்டு சிம்பிள் எக்ஸசைஸ். ஒன்று நம்ம என்ன மெயினாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா சயாட்டிக்கா எதனால் வருது, அந்த நம்ம முதுகு தண்டில் நடுவில் அந்த ஷாக் அப்சார் மாதிரி டிஸ்க்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதில் இல்லை ப்ரொட்ரூஷன் சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே அந்த நியூக்ளியஸ்னு சொல்லுவாங்க, அது வெளியில் வந்து அந்த நரம்பு அழுத்தும் போது தான் உங்களுக்கு இந்த சயாட்டிக் நர்வ் பெயின் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிட்டிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். சிவியராக இருக்கும்போது பெயின் இருக்கும்போது ரெஸ்ட்டு தான் முக்கியம். அந்த டைமில் இப்போ எங்கிட்டே வந்தால் கூட எங்களால் பெருசாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ வி அட்வைஸ் லாட் ஆஃப் ரெஸ்ட். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ், பேஷண்ட்டை ஃப்ரண்ட்டில் படுத்துட்டு இந்த அப்பர் பாடியை மொத்தம் லிஃப்ட் பண்ண சொல்லுங்கள். ஸோ இந்த பொசிஷனில் அவங்க இருக்கலாம். 30 to 40 செகண்ட் ஹோல்ட், ஒரு 4 ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், முடிஞ்சால் எவ்ரி 2 hours. செகண்ட் எக்ஸசைஸ் இப்போ நம்ம பண்ணது பிரிட்ஜிங். இது ஏற்கனவே உங்களுக்கு ரொம்ப காமனான எக்ஸசைஸ், நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இந்த 2 முட்டியை மடக்கிக்கோங்க, இழுப்பு மொத்தம் தூக்குங்க. இது 5 செகண்ட் ஹோல்ட், ஒரு 15 reps, மேபி ஒரு 2 or 3 times a day. அந்த டைமில் வாட் யூ நீட் இஸ் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்.